ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது தேனி சமையல் பிஎஸ். முட்டை குழம்பு எப்படி வீட்டில் செய்யலாம் வாங்க பார்க்கலாம். நான் முட்டையை உடச்சி ஊற்றி தான் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்காக 4 முட்டை எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். சின்ன வெங்காயம் 100 கிராம் எடுத்திருக்கேன். தொலியெலாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் போல் தேங்காய் சல்லை நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப வேண்டாம், போட்ட மழுமழுன்னு இருக்கும். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. குழம்பு தாளிக்கணும், அதுக்காண்டி ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 5 வெங்காயத்தை. கொஞ்சம் போல் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் போட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுக்கோங்க. நல்லா சூடேறும். சின்ன வெங்காயத்தை நல்லா கழுவிட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்குங்க. கண்ணாடி பதம் வரவும் தக்காளி பொடிசாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா செவந்து வரணும், இந்த அளவு வரவும் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் போல் தேங்காய் சில்லு எடுத்து வச்சு தேங்காய் சில்லு போட்டுக்கோங்க. அதோட சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெங்காய தக்காளி நல்லா ஆறிடுச்சு. அதில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் வலுவலும் அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் குறப்பாக இருந்தாலே போதும். இந்த அளவு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. குழம்பு தாளிக்கணும். எண்ணெய் நல்லா காயும். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுட்டு நல்லா கடுகு பொரியும். வெங்காயம் கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா செவந்து வரணும். செவந்து வரும். அரைச்சி வச்ச மசாலா எல்லாம் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ தந்தாப்படி ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் கெட்டியாக தான் வைப்பேன், அதனால் கொஞ்சம் தண்ணி அளவாக தான் வச்சுருக்கேன். நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு உரப்பு தந்தாப்படி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கரைச்சிட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதித்து வேகணும். கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகிடுச்சு குழம்பு. இப்போ முட்டையை நல்லா உடச்சி போட்டுக்கோங்க. ஒரு முட்டையை பார்த்து போடுங்க, இல்லை கெட்டு போயிருக்கும். ஒரு முட்டையை உடச்சி உள்ளே ஊற்றிக்கோங்க. முட்டை ஊற்றினே உடனே கரண்டி விட்டு கிண்டக்கூடாது. 2 நிமிஷம் கழித்து தான் கரண்டி விடணும். 2 நிமிஷம் கட்டி கரண்டி விட்டு லைட்டாக பெட்டி விடுங்க, இல்லாட்டா அடியில் பிடிச்சிக்கிறோம் அடி. இப்போ தனித்தனியாக இருக்குது முட்டை, நல்லா வெந்துருச்சு. ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா குழம்பு வெந்துடும். தென் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.